வெல்கம் பேக் மக்களே. நம்ம வந்து எப்பயும் டிஃப்ரெண்ட்டான விஷயம் பார்த்தாலும் இன்றைக்கி ஒரு சீரியஸான விஷயம் ஒன்று இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் சீரியஸாகவும் ஒரு சில கருத்துக்களும் சொல்ல போகிறேன். நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவேன், நான் வேணாம் அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கங்கன்னு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிற அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைனா வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு நியூஸஸ் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அதில் இருக்க காமெடி என்னன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். நியூஸ் என்னென்னா, நம்ம ஊட்டி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு கல்யாணம் வந்து பண்ணியிருக்காங்க. பண்ண ரெடியாக இருக்காங்க. அப்படி பண்ணும்போது மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கிட்டே கேட்குறமா, நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதமாக, முழுமதம் சம்மதமானு கேட்குறமா. அது 2 தடவை கேட்டிருக்காங்க. 2 தடவை அந்த பொண்ணு அமைதியாக இருந்திருக்காங்க. 3வது தடவை கேட்கும்போது, இல்லை என் காதல் வந்துடுவா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ வந்துச்சு கிளம்பலான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடம் பெரிய சர்ச்சையாக இருக்குது. அவங்க வீட்டில் எல்லோரும் திட்டுறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கும்போது, சென்னையிலேருந்து காதல் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சொன்னோன்னே அந்த கல்யாணம் அதுக்கப்புறம் நடக்கலை. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு விட்டுட்டாங்க. அதுக்கு மறுநாள் வந்து வேறு ஒரு நியூஸ் சேனலில் வேறு மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, இல்லை காதலன்லாம் கிடையாது, நான் வந்து சும்மா தான் நிப்பாட்டினேன், அந்த மாப்பிள்ளையை பற்றி நிறைய பேர் தப்பாக சொன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வந்து பேசுன மாதிரி ஒரு ஆடியோலாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இது உண்மையாக பையன் சரியாக தெரில. ஏன்னா இன்னும் நியூஸில் வந்து கொஞ்சம் தெளிவாக ஒன்று சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, அந்த பொண்ணு வந்து கல்யாணத்தை விட்டு வீட்டுக்கு போகும்போது பாதியிலே இறக்கி விட்டு இனிமேல் வீட்டுக்கு வராதுன்னு சொல்லி அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் ட்ராப் பண்ணி விட்டதாகவும், அந்த பொண்ணு வந்து அங்கேருந்து கிளம்பி திண்டுக்கல் வந்தா, திண்டுக்கல்ல சென்னையில் அந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணுறதுக்காக சென்னை போனதாகவும் நிறையா நியூஸ்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் அந்த ஊரில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கு. அவர் காதலிச்ச வந்து ஆல்ரெடி கல்யாணமாகி டைவர்ஸ் ஆனவங்க. ஸோ அந்த பொண்ணோட ஆல்ரெடி டைவர்ஸ் வந்து இன்னும் ப்ராப்பராக பண்ணலை. அது ப்ராப்பராக பண்ணால் தான் உங்களால் கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சோடனே அவங்க ரொம்ப சேட் ஆகிட்டாங்க. இது வந்து ஒரு நார்மல் நியூஸு. இதை நம்ம நியூஸ் சேனலில் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம வடிவம் சொல்லுவார் பார்த்தீங்களா, இலவ கத்தகிளி, அந்த இலவ கத்தகிளி கதை தான் சொல்லியிருக்காங்க. கதை சொல்லும்போது அந்த இலவ கத்தகிளின்னு ஆரம்பித்து கதையை முடிக்கும்போது அந்த பொண்ணு நின்றுக்கிட்டு கடைசியில் அந்த பழத்துலேருந்து பஞ்சு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கதையை முடிச்சிருக்காங்க. இவ்வளோ நேரம் வளவலான பெரிய நியூஸாக பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சின்ன நியூஸாக பார்த்துருவோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணலான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்க ஒரே ஒரு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது வேறு லெவலில் ஹிட் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தலையில் முடி இருக்குது, சொட்டத்தலைக்காரர் வந்து தலையில் முடி இருக்குது அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்காரு. அது வந்து அந்த பொண்ணு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்காமல் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனில். என்னன்னா, நான் கல்யாணம் பண்ணுறப்ப ஒரு முடி இருந்துச்சு, இப்போ வந்து முடி இல்லை, இப்போ தான் எனக்கு தெரியும் வந்து சொட்டத்தலை அப்படின்னு சொல்லிட்டு, இது எனக்கு யாருமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. மாப்பிள்ளையும் என்ன சொல்லியும் கேட்கவே இல்லை. இது வந்து போலீஸ்காரங்க ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டை எடுத்து இதை ஒரு மேனேஜ் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் கண்டிப்பாக எல்லாரையும் சிந்திக்க வைக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தலையில் கணம் இருக்கலாம், ஆனால் தலைக்கணம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் தான் இந்த நியூஸாக இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு திருடங்க எப்பயும் எல்லா ஏரியாலையும் திருடுவாங்களா, அதே மாதிரி இந்த ஏரியாவில் திருடி இருக்காங்க. அவங்க இதுவரையும் மாட்டினதே இல்லை. ஏன்னா வீட்டில் இருக்க பாத்திரங்கள் எல்லாத்தையும் திருடி மாட்டாமல் வேறு லெவலில் எஸ்கேப் ஆயிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எப்பயும் போல் வீட்டிலேருந்து பாத்திரத்தெல்லாம் இல்லைனா இந்த ஸ்டவ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு திருடிட்டு போயிட்டாங்க. அவங்க ஃபுல்லாத்தையும் ஒரு மூட்டை முடிச்ச கட்டிட்டு ஏரியா விட்டு தாண்டி போய் அடுத்த ஏரியாவில் போய் படுத்துக்கிட்டாங்க. ஃபுல் மது போதையில் படுத்துக்கிட்டு அந்த இதெல்லாம் தலையில் வச்சு தூங்கிட்டாங்க. அதை பார்த்த ஏரியா மக்கள்லாம் இது என்ன மூட்டை மூட்டையாக கிடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூட்டையை லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாம் அவங்க வீட்டில் காணாமல் போன பொருட்கள் எல்லாமே வந்து அந்த மூட்டையில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தோன்னே அவங்க ஃபுல் போதையில் தானே இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிரித்து பார்த்துட்டு அவங்களை எழுப்பி இதெல்லாம் எங்கடா எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கேட்டப்போ அந்த சைடு ஓரத்தில் குப்பையில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த திருடங்களை அந்த ஏரியா மக்கள் இதாப்பா உனக்கு பழைய டகர்டாப்பா பேப்பரு அட்டைப்பட்டியா இது? புதுசாக இருக்குது. எங்கே எடுத்துருண்ணா? எங்கே பொறிக்கணும் இந்தியா? குப்பையில் கடை தான். உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், சின்ன பிள்ளைங்க இருக்க இடத்துல வந்து நம்ம ஏதாவது வச்சோம்னா அதை நோண்டிக்கிட்டே தான் இருக்கும். அந்த வகையில் நம்ம ஏரியாலே நம்ம வண்டி ஏதாவது நிப்பாட்டினோம்னாலே சின்ன பிள்ளைங்கலாம் ஏறி உட்காந்து விளாண்டுக்கிட்டே வண்டியில் ஏதாவது மாட்டி வச்சோம்னா ஏதாவது உடச்சிருங்க. அந்த வகையில் வீடியோ நீங்களே பாருங்கள். சின்ன பிள்ளைங்க என்ன தான் சேட்டை பண்ணால் ரொம்ப அழகாக தான் தெரியும். ஸோ அதனால் நம்ம அடுத்த நியூஸ் பேசலாம். நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி சீரியஸான நியூஸ் இது தான். ஸோ ஸ்கிப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருத்தவர் வந்து வேலை கிடைக்காம ரொம்ப நாளாக சுற்றிட்டு இருக்காரு. அவர் வந்து வேலை கிடைக்கலன்னு சொல்லி ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வேலைக்கு போகிறாரு. அவர் வேலைக்கு போனதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காரு. நான் வந்து வேலை கிடைக்காதப்ப நான் கடவுள்கிட்ட வேண்டியிருந்தேன்,
எனக்கு வந்து வேலையே கிடைக்காம இருக்கு, கையோ கடவுளே எனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா நான் என்னோட உயிரையே காணிக்கையாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காராம். எழுதி வச்சுட்டு அவரும் அவரோட சொந்த ஊருக்கு வந்து இறந்து போயிட்டாரு. இது வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளால முடிஞ்சதான் நம்ம கடவுள்கிட்ட கேட்கணும். கடவுளுங்கிற வந்து நம்மளை என்ன சொன்னாலும் நம்மளை வந்து பாசிட்டிவாக வந்து கொண்டு போகிறவர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எப்படின்னா, எனக்கு ஒரு ஒரு குட்டி கதை ஒன்று எனக்கு சொல்லியிருந்தாங்க, ஃபோர்த்தில் ஒன்று சொல்லியிருந்தாங்க. அது என்ன கதைன்னா, ஒரு நல்ல வசதியானவங்க, அவங்களுக்கு இல்லாத சொத்தே கிடையாது, பெரிய கிரவுண்டு அப்படி இப்படி நிறையா இருக்குது, ஒரு பெரிய வீடெல்லாம் இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு குழந்தை மட்டும் இல்லை, அந்த இது அவங்களுக்கு கிடைக்கல போல். அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, ஏஞ்சல்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு மேலே ஏஞ்சல்ஸ் இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து எப்பயும் போல புலம்பாமல், அவங்க குழந்தை இல்லையான்னு புலம்பாமல், எனக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு குழந்தை இருந்தால் கூட நான் எந்தளவு செருப்பாக வச்சு பார்த்துக்குவேன், ஆனால் எனக்கு குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிடுறாங்க. அதை பார்த்து ஏஞ்சல்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்படியே ஆகட்டும்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. அதேமாதிரி அவங்களுக்கும் கொஞ்சம் நல்ல குழந்தை பிறகுது. அந்த குழந்தை வந்து அவங்க கைப்பிடி அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அவங்க வந்து ரொம்ப பொத்தி பொத்தி வச்சு பார்த்துக்கிறாங்க. ஏன்னா சின்ன குழந்தைல ரொம்ப பார்த்து வளர்க்கணுங்கிறனால ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வளர்க்குறாங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக தான் வச்சுருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி எதுவும் ப்ராப்ளமும் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக வச்சுருக்காங்க. என்ன தான் இந்த கதையை ஹாப்பியாக முடிச்சேன்னா, அதில் சொல்லியிருக்க நோட் வந்து கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னென்னா, நம்ம எப்போயுமே நம்ம சொல்கிறத நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் நம்மளை சுற்றி இருக்கும். ஸோ நம்ம நினைக்கிறது எல்லாமே ஹையாகவே நினைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் உண்மை. நம்ம என்ன பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்மளை சுற்றி பாசிட்டிவாக நடக்கும். நம்ம நெகட்டிவாக திங்க் பண்ணால் நம்மளை சுற்றி நெகட்டிவாக தான் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம திங்கை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாசிட்டிவாக வச்சுக்கிறது தான் நமக்கு நல்லது. அதேமாதிரி வேண்டுதல்ங்கிற எந்த டைப்பில் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்தை வேண்டியிருப்போம் கடவுள்கிட்ட. வேண்டிட்டு இதை நான் அதுக்கு பதிலாக பண்ணுறேன், இந்த இதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்தோடனே அதோட ஃபுல் ஹாப்பினஸ் நம்ம மைண்டில் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இது நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோமே அப்படிங்கிற ஒரு மைனஸ் வந்து நம்ம மைண்டில் வந்து அட்டாச் ஆகிக்கும். ஸோ நம்ம பாசிட்டிவாக ஏதோ விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று குறையுதுன்னு திங்க் பண்ண அந்த நம்ம ஒரு கான்சன்ட்ரேஷன் வந்து மிஸ் ஆகும். ஸோ அதை தான் நம்ம வந்து தப்பாக நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். அதை நம்ம வந்து வேண்டத்தில் எவ்வளோ நிறைவேற்றுறோமோ நம்ம மைண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். ஸோ ஏன்னா கடவுளுங்கிற வந்து நீ எனக்கு பண்ணாதான் நான் உனக்கு நல்லது பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவரெலாம் கிடையாது. எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறவங்க தான் கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பாசிட்டிவ் திங்க் இருக்கணும். இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன்னு சத்தியமாக தெரியல. சிம்பிளாக சொல்லணும்னா, விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் எந்தளவு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற அளவு தான் உங்களுக்கு வந்து வெற்றி வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் உங்களால் எந்தளவு முடியுமோ அந்த மாதிரி தான் வேண்டணும். உங்களோட தகுதிக்கு மீறி வேண்டுறதுங்கிறது வந்து சாத்தியமே இல்லாது. ஏன்னா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு மேலே சொல்கிற வார்த்தைகள் இல்லை. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா அதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு பார்க்குறவங்க எல்லாருமே நல்லா இருக்குது சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. அதனால் ஷேர் பண்ணாதவங்க வந்து மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. அதான் எனக்கு பண்ணுற ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அண்ட் மறக்காமல் இதுவரை வீடியோ பார்த்தவங்க புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் டாடா பை பை, see you.